நம்ம திண்டுக்கல்ல 1500 அடி உயரத்துல இருக்க ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் லிங்கமா இல்லாம உருவத்துல இருக்கிறது இன்னொரு ஸ்பெஷல். இதை பத்தி நான் ஃபுல் டீடைல்ஸ் சொல்றேன், சோ மறக்காம நோட் பண்ணிக்கங்க. தாண்டிக்குடியில இருக்க கதவுமலை சிவன் டெம்பிளை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கோவில் 1300 வருஷம் பழமையானதான். இந்த கோவிலோட வியூவே ஒரு பாறைக்கு நடுவுல மேஜிக்கலா இருக்கும். ஒரு சைடு பாறைன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு சைடு மேஜிக்கல் வியூ பாயிண்டா இருக்குங்க. இங்க ரீச் பண்றதுக்கு நீங்க தாண்டிக்குடியில இருந்து ட்ரெக் பண்ணணும், ஆர் எல்ஸ் ஜீப் கூட ஹையர் பண்ணிக்கலாம். ட்ரெக் பண்றது சும்மா சாதாரண ட்ரெக்கிங்ல அட்வென்ச்சரஸான ஆஃப் ரோட் ட்ரெக்கிங். அது ஒன்ஸ் நீங்க இந்த ட்ரெக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபாரஸ்ட், மவுண்டன்ஸ், ஆஃப் ரோட்னு செம்ம சனாரியோஸை கிராஸ் பண்ணி வருவீங்க. ரீச் ஆனதுமே அந்த வியூ பாயிண்ட் உங்க ஹெல்த்துக்கும் மனசுக்கும் ஒரு நல்ல ரிலாக்ஸேஷனே கொடுக்கும். இங்க மோஸ்ட்லி சிவராத்திரி டைம்ல ரஷ்ஷா இருக்குமாங்க. சுத்தி இருக்க ஊர் மக்கள் எல்லாமே இந்த கோவிலுக்கு வருவாங்களா. நீங்க இந்த ட்ரெக்கை பிளான் பண்றீங்கன்னா மான்சூனோட சம்மர்ஸ்ல ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏன்னா மான்சூன்ஸ்ல ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்கும், நடக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம் பிளாஸ்டிக்ஸை அவாய்ட் பண்ணுங்க. நம்ம ஊரை நம்ம தான் பாத்துக்கணுங்க. இதை பத்தின ஃபுல் வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு, செக் அவுட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இது போல மோர் கண்டென்ட்ஸ்க்காக நம்ம பேஜை மறக்காம ஃபாலோவும் பண்ணிக்கோங்க.